ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹான்சஸ் கிச்சன் ரூம். இன்னைக்கு நம்ம கிச்சன் ரூமில் பிரெட் சிக்கன் ரோல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம கிச்சன் ரூமுக்கு போகலாம். இதுக்கு தேவையான பொருள்: வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, 2 லவங்கம் எடுத்துருக்கேங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறமா சிக்கனை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேங்க. நமக்கு எந்த அளவுக்கு சிக்கன் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 100 கிராம் நான் சிக்கன் எடுத்துருக்கேங்க. அப்புறமா நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு 10 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேங்க. ஓரம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம டிப் பண்ணி தான் நம்ம ரோல் பண்ணணும், அதனால் தண்ணியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இதை எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருக்க பட்டை, லவங்கம், சோம்பு போட்டிருக்கேன். இப்போது பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நமக்கு காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டுமே எந்த அளவுக்கு நமக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு 2-3 வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வர்றதுக்கு நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனை போன பிறகு நம்ம இது கூட சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம எலும்பெல்லாம் எடுத்ததுனால சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி தேவைப்படாது. இது நல்லா ட்ரை ஆன பிறகு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் ட்ரை ஆகணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். மேலே கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ண சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணலாம். ப்ரெட்டை நான் தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் டிப் பண்ண வேண்டாம். டிப் பண்ணிவிட்டு அதை தண்ணியை நல்லா பிழிஞ்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். பெரிய ஸ்லைஸ் ப்ரெட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல பெரிய ரோலாக வரும். இப்போ இதுக்குள்ளே நம்ம சிக்கன் மசாலாவை உள்ளே வச்சுக்கலாம். சின்ன ப்ரெட்டாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக தான் வைக்க முடியும். இதை அப்படியே ரோல் பண்ணலாம். அப்படியே அழுத்தி அழுத்தி விட்டோன்னா நல்லா ரோல் ஆகிடும். அது அதுதான் நம்ம தண்ணியில் டிப் பண்ணி எடுத்தோம் ப்ரெட்டை. நம்ம கையில் அப்படியே பிடிச்சி பிடிச்சி விட்டோன்னா அழகாக ரோல் வந்துடும். அந்த ஓரெல்லாம் நம்ம கட் பண்ணலன்னா சரியாக ரோல் பிடிக்க முடியாது. நல்லா ரோல் ஆயிடுச்சு. இது மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்து ஒரு 10 நிமிஷம் நம்ம
வெளியே அப்படியே விட்டுறலாம். நல்லா ஆறணும். அந்த ஈரம்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கணும். பாருங்க, நல்லா ரோல் ஆயிடுச்சு. எதுவுமே வெளியே தெரியல. நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது பிரிஞ்சே வராது, நல்லா இருக்கும், நல்லா கெட்டியாக உள்ளே இருக்கும். இதுக்கு எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது. அதனால தான் நம்ம ப்ரெட்டை நல்லா ரோல் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டு மேலே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், உள்ளே நல்லா காரமாக இருக்கும். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ப்ரெட்டு சிக்கன் ரோல். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.